வணக்கம், வெல்கம் டு பிரபாஸ் கிச்சன். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மெல்தி எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இதில் வந்து ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்கனவே நிறையா ஆர்டினரி ப்ரெஷர் குக்கர், இண்டோலியம், எவர் சில்வர் ப்ளஸ் ரைஸ் குக்கர் அந்த மாதிரி இதில் நிறையா வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரைஸ் குக்கர் வெரைட்டியில் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல வந்து நான்ஸ்டிக் அண்டு இண்டோலியம் பார்ட் தான் உள்ளுக்குள்ளே இருக்கும். இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் எல்லாம் அப்படின்னாக்கா அதில் வந்து வெறும்னா மூடி வச்சுட்டு நம்ம புலாவோ, பிரியாணியோ, இட்லியோ எது வேணாலும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதில் நான் வந்து நான்ஸ்டிக்கில் நான் உங்களுக்கு எப்படி பாகு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கூட பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர் பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்ட் இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு 7 மாடல் இருந்தது. நான் பார்த்த வரைக்கும் வந்து 7 மாடல் இருந்தது. அதில் வந்து 7வது மாடலாக அமெரிக்கன் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர், 6th இது வந்து கிராக் பாட் அப்படின்னு சொல்கிற எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர், 5th வந்து இன்ஸ்டன்ட் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர், 4th பிளேஸ் வந்து வெல்ஸ்பேர் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர், 3rd பிளேஸ் கீக் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர் அண்ட் 2nd பிளேஸ் மெல்தி. அதுதான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது. 1st பிளேஸில் இன்ஸ்டன்ட் எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர். 6-7 மாடல் இருக்குது. இதை தவிர ப்ரீத்தியும் இருக்குது. நம்மளோட இந்தியா ப்ராடக்ட் வந்து ப்ரீத்தியும் இருக்குது. இந்த மாதிரி இதில் நான் எல்லாத்துலேயும் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து சில இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் கொடுக்குறா, நான்ஸ்டிக்கும் கொடுக்குறா, அந்த மாதிரி இருக்குது. இந்த மெல்த்தி நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு கேட்டேன்னா, இதில் வந்து எலக்ட்ரிக் உள்ளுக்குள்ளே இருக்கிற பார்ட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட மட்டும் இல்லாமல் இது உள்ளே வந்து ஸ்டெயினர் கொடுத்துருக்காங்க. இது தவிர அந்த கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மெல்தி வந்து ரிசீவ் பண்ணின வீடியோ, இதுக்கு அடுத்ததாக இது வந்து அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ. இப்போ இந்த லாக்டவுன் பீரியட்னால ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாஸ்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக அந்த மெல்த்தியோட ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸ் ப்ளஸ் அதனுடைய ரேட்டு என்ன அதை பற்றிலாம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஒரு வந்து ஜிப்லாக் கவரில் அதோட மெல்தி மல்டிபாட் யூசர் கைடு அதுவும் கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்ததாக இந்த மல்டி ஸ்பாட்டில் ரெசிபீஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு புக்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக ஸ்டெப் 1லேருந்து ஸ்டெப் 7 வரைக்கும் இதில் வந்து 7 ஸ்டெப்ஸ் இருக்குது. இது எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஸ்டெப்ஸுக்கான தேவையான ஷீட்ஸ் மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இதுக்கு டைம்ஸ் பார்க்கறதுக்கு எப்போ என்னென்ன டைமிங்ஸ் வச்சு எவ்வளோ நேரத்தில் இது சமைக்கணும், குக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு அடுத்ததான் இந்த ரெட் கலரில் ஒரு கேஸ்கட் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இது நான்வெஜ் சமைக்கிறவாளாக இருந்தாக்க நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடேரியன் சமைக்கிறவாளாக இருந்தால் ஃபஸ்ட்டு அதுலேயே இருக்கிற ஒரு ஒயிட் கேஸ்கட் கொடுத்துருக்காங்க. அது யூஸ் பண்ணி வீணானதுக்கப்புறம் நம்ம அந்த ரெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹா, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இதுதான் மெல்த்தியோட எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர். எவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக, நல்ல பிளாக் கலர் வித் அந்த கிரே, அந்த இது வந்து இதெல்லாம் கிரேயில் இருக்குது. இதை மூடிய லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். உள்ளே இருக்கிறது வந்து இது உள்ளே வந்து ஒன்று வந்து ரைஸ் பேடல், இன்னொன்று சூப் லேடல், இது 2 கொடுத்துருக்காங்க. இதை தவிர மெஷரிங் கப்பு, இந்த மெஷரிங் கப்பு வந்து 3/4 அழாக்கு கப்பு அளவுக்கு இது வந்து பிடிக்கும். அடுத்ததா இதுக்கு பேர் வந்து ஓவன் மிட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து நம்ம கையில் க்ளவுஸ் மாதிரி போட்டுண்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சூடாக இருக்கிற பாத்திரத்தை நம்ம வெளியில் எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2 கைக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸி டு ஒர்க்கு அப்படிங்கிறதுல இருக்குது. இது வந்து கார்டு. இதுக்கு அடுத்தபடியாக ஸ்டீம் ரேக்கு, ட்ரிவெட்டு. ஸ்டீம் ரேக்னா ஸ்டீம் பேஸ்கட் மாதிரி, இதை வந்து ஸ்டீமர் பேஸ்கட்னு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அந்த இதுக்குள்ளே வச்சு வைக்கிறது. அந்த ஸ்டீமர் வைக்கிறதுக்கு அது உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டை வச்சு அந்த ஸ்டீமர் பேஸ்கட்டை வைக்கணும். இது வந்து ஒரு ஸ்டாண்டு. இப்போ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் இது இருக்குது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் இந்த சைடு வந்து 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு லிட்டர் கணக்கில் என்னெல்லாம் மெஷர்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த சைடு லெஃப்ட்டில் வந்து 2 4 6 8 10 அப்படின்னு சொல்லிட்டு கப்பு மெஷர்மெண்ட்டை கொடுத்துருக்கான். அந்த ஒரு அழாக்கு 2 அழாக்கு அப்படின்னு கப்பு போடுவோம் இல்லையா, அந்த கப்பு மெஷர்மெண்ட் வந்து இந்த பக்கம். ரைட் சைடு வந்து லிட்டர் கணக்கில். பாத்திரத்தோட 1/2னா என்ன அளவு, ஹாஃப் அப்படின்னாக்கா எவ்வளோ, 2/3னா எந்த அளவு அப்படிங்கிறதையும் இதில் மார்க் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இது வந்து 1/2, இது வந்து 2/3 அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டும் நமக்கு கொடுத்துருக்கா. இதில்
இது எல்லா கம்பெனி பிராண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த மெல்த்தியில் வந்து நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட் வந்து 6 லிட்டர் பாட்டு கொடுத்துருக்கா. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அடியில் வந்து சாண்ட்விச் இது மாதிரி நல்ல கனமாகவும் கொடுத்துருக்கா. இதை வந்து நம்ம டைரெக்டாக நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. இதை வந்து இந்த பாட்டில் மட்டும்தான் வைக்கணும். இதனுடைய பேஸ் இது கொடுத்துருக்கா இல்லையா, இதில் வந்து நம்ம இந்த பாத்திரம் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். வேற பாத்திரம் வைக்கக்கூடாது, வைக்கவும் முடியாது. இந்த மாதிரி இதை வச்சுட்டு இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணும்போது அது ஒரு டிக்குன்னு ஒரு சவுண்டு வரும். மற்ற பிராண்டு வேற எந்த மாதிரி பாத்திரம் இதில் வச்சாலும் கரெக்டாக இந்த மாதிரி இந்த ஹைட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கொடுத்துருக்கோம். எப்படி வச்சு இந்த லிட்டை மூடணும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு நாப் மாதிரி கொடுத்துருக்கா இல்லையா, இப்போ இந்த நாப் வந்து இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த சைடு வந்து ஃபிக்ஸ் ஆகணும். இது இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த இடத்துல இந்த இப்படி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே அப்படி ப்ரெஸ் பண்ணேன்னா கிளிக்னு ஒரு சவுண்ட் வரும். அதுக்கப்புறமா இதை ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணும்போது இந்த வால் வந்து வெளியில் வந்துட்டு திரும்ப க்ளோஸ் ஆகிக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வெளியில் வருது. நல்லா அப்படி அழுத்தி க்ளோஸ் பண்ணல கரெக்டாக உள்ளுக்குள்ளே போய் க்ளோஸ் ஆகிடுது. இப்போது க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் இது வந்து ஃபுட் வால்வ்னு பேர். இது வந்து நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி உள்ளுக்குள்ளே வெந்நீரோ இல்லை வேறு ஏதாவது புலாவோ இல்லை வேறு பொங்கலோ எது நம்ம வச்சாலும் இது வச்சு முடிச்சதுக்கப்புறம் இது வந்து இதுதான் இந்த லிட்டு, இந்த ப்ரெஷர் குக்கரோட லிட்டு. இந்த ப்ரெஷர் குக்கரோட லிட்டில் வந்து எது வந்து ஹேண்டில், இது வந்து லிட்டினுடைய டாப் ஹேண்டில். இதுக்கு அடுத்ததா இது வந்து 2 பொசிஷன் இருக்கு. இதுக்கு பேர் தான் இது வந்து விசில் வர மாதிரி இது வெண்ட் அப்படின்னு சொல்றது. இந்த வெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது இது வந்து வெண்டிங் அப்படின்னா ஓப்பன் பண்ணி விடுறது. இப்போ இட்லிலாம் நம்ம வைக்கும்போது இல்லை ஸ்டீமர்லாம் பண்ணும்போது நம்ம வந்து இதை வந்து சீல் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வெண்டிங்கில் வைக்கணும். இது வந்து நம்ம ரைஸு பொங்கல் பிரியாணி அந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கும்போது இதை வந்து ஸ்டீம் அதாவது க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சீலிங்னாக்கா க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. வெண்டிங் அப்படின்னாக்கா நம்ம வந்து இதில் வைக்கிறது. ஸ்டீம் வந்து ஸ்டீமர் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு, வெந்நீர் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஸ்டீமர் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை கொழக்கட்டை அந்த மேமோஸ் அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம வெண்டிங்கில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதனால் இதுக்கு பேர் ஸ்டீம் வெண்ட் ஹேண்டில். இப்போ இந்த கலர் ரெட் கலரில் ஒரு நாப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆடும். இதை பண்ணி இதுக்கு பேர் வந்து ஃப்ளோட் வால்வ் அப்படின்னு பேர். இந்த ஃப்ளோட் வால்வ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரைஸா அந்த இதெல்லாம் எது வச்சாலும் சரி, இது வைக்கும்போது நல்ல வந்து இதை சீலிங் பண்ணினதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் 2-3 ஸ்டேஜ் இருக்குது. அந்த 3வது ஸ்டேஜ் வரும்போது இது நல்ல ப்ரெஷர் உள்ளுக்குள்ள ஹெவியாகி வந்தாச்சு அப்படின்னாக்கா இந்த லீவர் வந்து மேலே அப்படி தூக்கிண்டா மாதிரி வரும். இந்த மாதிரி தூக்கிண்டா மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒன்ஸ் அந்த இதெல்லாம் முடித்து இதை கீப் வார்ம்க்கெலாம் வந்ததுக்கப்புறம் கடைசியாக இந்த லீவரை வந்து தானே வந்து க்ளோஸ் ஆகும். அப்படின்னாக்க நம்ம கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம ப்ரெஷர் குக்கர்லாம் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தானே திறப்போம். ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அந்த ப்ரெஷர்லாம் இறங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதுலேயும் இது வந்து இந்த ஃப்ளோட் வால்வ் வந்து கீழே தானே இறங்கிடும். அந்த மாதிரி இறங்கினதுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணணும். இதை அப்படி இல்லை இப்போ வந்து சாதம் ஆகிடுத்து உடனே ஆகணும், உடனே எனக்கு திறக்கணும் அப்படின்னாக்க இதை வந்து வெண்டிங் பண்ணினேன்னாக்க இதுலேருந்து தண்ணியாக வெளியில் வரும். அந்த விசில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஃப்ளோட் வால்வ் வந்து கீழே இறங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த லிட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ ஓப்பன் பண்ணாலும் சரி இந்த ஃப்ளோட் வால்வ் வந்து வெண்டிங்கில் இருக்கணும். இந்த ஃப்ளோட் வால்வ் வந்து கீழே இறங்கியிருக்கணும். இந்த வெண்ட் வந்து வெண்டிங்கில் இருக்கணும். இந்த வெண்ட் வந்து சீலிங்லேருந்து வெண்டிங்கில் எடுத்துட்டு இது வந்து சீலிங்லேயே இருந்தால் கூட நம்ம வந்து ஃபுல்லாக ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகி இது கீழே இறங்கியாச்சுனாக்க நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு திறந்துடலாம். இப்போ இது வந்து இதனுடைய பேஸ். இந்த பேஸ் வந்து இது வந்து ஹீட்டிங் யூனிட், அந்த யூனிட் சர்க்கியூட் இருக்கிற ஏரியா. இது இந்த பக்கம் வந்து பேஸினுடைய எக்ஸ்டீரியர் பார்ட்டு. இதுக்கு அடுத்ததாக ஹீட்டிங் எலமெண்ட்டு.
இந்த இதுதான் வந்து ஹீட்டிங் எலமெண்ட். இது உள்ளுக்குள்ள இருக்கிறது. இது வந்து நல்ல இந்த பிளக்இன் பண்ணதுக்கு அப்புறம் இது வந்து இந்த காயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடும். இந்த ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா வந்து நல்லா ஹீட் ஆயிடும். அந்த மாதிரி ஹீட்ல இருக்கும்போது நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வைக்கும்போது அதுவும் நல்லா ஹீட் ஆகி நம்ம குக் ஆகுது. இதுதான் வந்து இந்த காயில். நம்ம வந்து ரைஸ் குக்கர்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் காயில் இதுலேயும் இருக்கு. இதே மாதிரி இந்த இதை வெயிட் வச்சு இந்த இது வைக்கும்போது நல்லா ப்ரெஸ் ஆகிடும். ப்ரெஸ் ஆனதுக்கப்புறம் இந்த காயில் அந்த பாத்திரம் பட்டுதுனாக்க நல்லா ஹீட் ஆகி இது வரும். இது வந்து மல்டிபாட்டோட பேஸ். இந்த அடியில் இருக்கிறது பேஸ் அண்ட் ஹீட்டிங் பாயிண்ட். இதுதான் வந்து அந்த ஹீட்டை கொடுக்குற இந்த ஏரியா. இது உள்ள வந்து சர்க்கியூட்லாம் இருக்கு. இந்த இதுக்கு கண்ட்ரோல் பேனல் வித் எல்சிடி டிஸ்பிளே இந்த இடத்துக்கு பேரு. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு யூனிட்டும் ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு யூனிட்டும் இருக்கு. சென்டரில் இருக்கிற யூனிட்டு தனி. ஒன்றும் வந்து தனித்தனி ஆப்ரேஷன் செய்யும். இதில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து பேர் வந்து ப்ரீசெட் ப்ரெஷர் குக்கிங் ப்ரோக்ராம். இந்த ரைட் சைடு இருக்கிற எல்லாமே வந்து மேனுவலாக பண்ணுறது. இது வந்து ப்ரீசெட், அதுலேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் வந்து இந்த ரைஸ் அப்படின்னா ரைஸ் தொட்டேல்னாக்கா அதுலேயே வந்து டெம்பரேச்சர், ப்ரெஷர் லெவல் எல்லாமே அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இந்த சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே நம்ம அதை ஆப்ரேட் பண்ணும்போது இதில் வந்து லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு நம்ம வந்து டெம்பரேச்சர் லெவல்லேருந்து ப்ரெஷர் லெவல்லேருந்து எல்லாமே நம்ம மேனுவலாக பண்ணணும். அதுக்குண்டான இதை தான் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது. இதில் வந்து ப்ரீசெட் அதுலேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ ரைஸ்னாக்கா இது ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிறது வந்து போல்ட்ரி, அடுத்தது மீல் ஸ்டூ, அடுத்தது பீன்ஸ் சில்லி சூப் பிராத், அடுத்தது ரைஸ், அடுத்தது மல்டிகிரெயின், அதுக்கு அடுத்தது போரிட்ஜ். இப்போ எல்லாமே ஒன்று என்னென்னதை குறிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது, ரெண்டாவது இருக்கிறது போல்ட்ரி அப்படிங்கிறது சிக்கன் அந்த மாதிரி இது நான்வெஜ் யூஸ் பண்ணுறவளுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்தது மீட் அண்ட் ஸ்டூ அந்த மாதிரி அதுவும் வந்து நான்வெஜ் ஐட்டம் தான். நான்வெஜ் ஐட்டம் வைக்கிறவளுக்கு தான் இந்த ஃபஸ்ட்டு மேலே உள்ள ரெண்டும் யூஸ் ஆகும். இதுக்கு அடுத்ததாக பீன்ஸ் அண்ட் சில்லி அப்படிங்கிறதுனாக்க நம்ம எல்லா பருப்புகள்லாம் வேக வைக்கிறோம், சுண்டல் வேக வைக்கிறோம், அது மாதிரி சென்னா வேக வைக்கிறது, அந்த மாதிரி பருப்புகள் பீன்ஸு இந்த காயெல்லாம் வேக வச்சு எடுக்கிறது, ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக சூப் அண்ட் பிராத் அப்படின்னாக்கா சூப்பு வந்து நம்ம எல்லா வெஜிடபிள் சூப்பும் நம்ம போட்டு தண்ணி விட்டு அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, தண்ணி வச்சு நல்லா ஜூஸியாக பண்ணுவோம் இல்லையா, அந்த சூப் வெரைட்டிஸ் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக ரைஸ் வந்து நீங்கள் ரைஸ் வெறும்னா குக் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், பிரியாணி ப்ளஸ் புலாவ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் பிரியாணி அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் எந்த அளவுக்கு தண்ணி விடுறோமோ, நம்ம 1 கப்புக்கு 3 கப்பு விடுறோமா இல்லை 3.5 கப்பு விடுறோமா இல்லை 2.5 கப்பு விடுறோமா அப்படிங்கிறது நம்மளோட சௌரியம். அந்தந்த அரிசிக்கு வாகுக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட வாகுக்கு தகுந்த மாதிரி நம்ம விடுவோம் இல்லையா. அந்த ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அதை விட ஒரு 1/2 கப்பு இதில் அதிகமாக விடுங்க. அதுதான் வந்து மெஷர்மெண்ட். இது வந்து மல்டிகிரெயின் அப்படிங்கிறது வந்து விறகு, சாமை, திணை அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் தானியங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மல்டிகிரெயின் இதில் வந்து பீன்ஸ் அண்ட் சில்லி இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம சுண்டல் மாதிரி நல்ல ஒரு பாதி அளவுக்கு வெந்தா போதும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பீன்ஸ் அண்ட் சில்லி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே பீன்ஸ் வந்து கொண்டைக்கடலெல்லாம் நல்லா வேகணும், நல்லா குக் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த போரிட்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம். போரிட்ஜில் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து பால் பாயசம்லாம் பண்ணும்போது கோதுமை ரவை அந்த இதோட பாலோட சேர்ந்து நல்லா குறுக்கி பண்ணும்போது அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம அந்த போரிட்ஜ் அப்படிங்கிற இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துலேயுமே இது எதை யூஸ் பண்ணும்போதும் எல்லாமே இருக்கு. லோ, நார்மல், ஹை 2-3 மோடுமே வரும். அதில் நம்ம வந்து வெரி ஹையில் வேணுமா, லோவில் வேணுமா, மீடியமில் வேணுமா அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து ப்ரெஷர் குக் இது போக போக ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் தான் வந்து நம்ம இந்த மாதிரி மோடெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்டார்டிங்கில் வந்து சூப்புக்கு, பீன்ஸுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இப்போ வந்து என்ன டைம் ஆறுது செட் பண்ணுறதுக்கு. இப்போ இதுலேயே வந்து டைம் லெவல், ப்ரெஷர் லெவல் இதை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கேயே வந்து ப்ரெஷர் லெவல், டெம்பரேச்சர் எல்லாமே அதில் ஆட்டோமேட்டிக்காக தானவே செட் ஆகிடும். இதை தவிர
நம்ம ப்ரெஷர் குக் பண்ணும்போது நம்ம ப்ரெஷர் குக் மோட் ஆன் பண்ணதுக்கப்புறம் டெம்பரேச்சர் லெவல் அண்ட் ப்ரெஷர் லெவலில் நாம் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ரைஸ் வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆறுது அப்படின்னாக்கா 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் அப்படிங்கிறத நம்மளால் கொடுக்க முடியும். அது மாதிரி ப்ரெஷர் லெவலும் நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட் ஸ்லோ அந்த மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அப்போ வந்து போக போக வந்து நிறைய வந்து ப்ரெஷர் குக் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு டைம் லெவல் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளே வந்து ப்ரெஷர் குக்கில் வச்சு எவ்வளோ டைமிங்ஸ் வச்சா இது கரெக்டாக செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஒரு 4 தடவை இதில் சமைச்சு பார்த்தாக்கா நமக்கு புரிஞ்சிடும். அது மாதிரி இந்த ஸ்லோ குக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோவாக குக் ஆகும். இந்த மோடில் வந்து நம்ம வந்து பால் பாயாசம்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நல்லா வந்து பால் வந்து நல்லா சிம்மில் வச்சு குறுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி குறுக்கிற இதுக்கெல்லாம் நம்ம இந்த மோடை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது அது வந்து ரிச் டேஸ்ட். இப்போ இதில் வந்து ஸ்லோ குக் அப்படிங்கிறதுல வந்து நம்ம பாலெல்லாம் நல்லா குறுக்கி பாயசம், இந்த கேரளா பாயசம் மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அடப்பிரதமன் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம நல்ல ஸ்லோவாக பாலை வந்து நல்ல எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம சிம்மில் வச்சு குறுக்கி யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம ஹையில் வச்சு கடகடன்னு சுண்டித்துனாக்கா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது சிம்மில் வச்சு நல்லா குறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறுக்கி அது எடையெல்லாம் வந்து நல்ல இதுவாக இருக்கும்போது நல்ல ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அந்த மாதிரி சென்னா இந்த மாதிரி மசாலா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் செய்யும்போது கூட நம்ம எண்ணெயில் வந்து வதக்கும் போது வெங்காயம் தக்காளி அந்த கிரேவி மசாலா கிரேவி எல்லாம் வந்து நல்லா சிம்மில் வச்சு ஸ்லோ குக்கில் பண்ணும்போது அது ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 நிமிஷத்தில் குக்கார இதை வந்து நம்ம வந்து 15 மினிட்ஸுக்கு சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க வச்சு நல்லா குறுக வச்சோன்னாக்க அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபாரினில் இருக்கிறவா மோஸ்ட்டாக வந்து ஸ்லோ குக் தான் நிறையா யூஸ் பண்ணுவாள். நம்ம வந்து எல்லாத்துக்குமே அவசரம் ஃபாஸ்ட் இது பண்ணுறதுனால நம்ம அந்த அளவுக்கு அதுக்கு டைம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக நீங்களும் இந்த மோடில் ஸ்லோ குக்கில் நீங்கள் வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கோ. அதுக்கு அடுத்ததாக வந்து சாட்டே. இந்த ஸ்லோ குக் வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப யூஸ் ஆகாது. இருந்தாலும் இதை வந்து பால் குறுக்கி அந்த மாதிரி ஒரு பாயாசம் செய்யும்போதோ ஒரு சப்ஜி செய்யும்போதோ அந்த மாதிரி இது பண்ணும்போது நீங்கள் ஸ்லோ குக்கில் ஒரு 2 hours 3 hours நல்ல பால் வந்து நிறையா விட்டுட்டு அதை வந்து நல்ல சிம்மில் வச்சு நல்லா குறுக்கி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்தது சாட்டே மாடல். சாட்டேனாக்கா நம்ம வந்து வதக்கிற காயெல்லாம் வதக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வதக்கிறது. ரொம்ப டீப் ஃப்ரை மட்டும், அதாவது ஆயில் விட்டு பொரிக்கிறது மட்டும் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு ரோஸ்ட் கறி எல்லாமே பண்ணலாம். இது வதக்கலாம். வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறது, ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கிறது, வதக்கிக்கிறது அந்த மாதிரி பண்ணிவிட்டு கூட நம்ம அதுக்கப்புறம் அந்த ரைஸ் புலாவ் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சாட்டையில் வச்சு நம்ம புலாவோ பிரியாணியோ அந்த மாதிரி செய்யும்போது ஃபஸ்ட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு அதில் வந்து தாளிக்கிற ஐட்டம்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் பிரியாணினாக்க அந்த ரைஸ் இதை வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரெஷர் குக் வச்சு நம்ம வந்து டைம் லெவல் ப்ரெஷர் லெவல் அண்டு டெம்பரேச்சர் லெவலை செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். இதுக்கு அடுத்ததாக ஸ்ட்ரீம் லெவல்னாக்கா அடியில் வந்து தண்ணியில் இந்த பாத்திரத்தில் வந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கணும். அந்த ஸ்ட்ரீம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பாத்திரத்தில் கீழே வந்து இந்த லெவலுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டு வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த அடியில் வந்து 4 கால் மாதிரி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, இதை வந்து இது உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த 2 காதையும் இந்த பக்கம் தள்ளி விட்டுறணும். இந்த மாதிரி, அதாவது இப்படி வச்சு இப்படி தூக்குற மாதிரி இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாடல் இப்படி இருக்கும். இதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த ஸ்டீமர் பேஸ்கெட்டில் இப்போ இதில் வந்து காய் வேக வச்சுக்கலாம், கொழக்கட்டை செஞ்சு வேக வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். அப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை தவிர கொழக்கட்டை செய்யலாம், மேமோஸ்லாம் செய்யலாம். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிற ஐட்டம் எல்லாமே பண்ணலாம். இப்போ இதுக்கு பதிலாக நம்ம இதில் வந்து இந்த அடியில் ஸ்டாண்டு வச்சுட்டு இட்லி தட்டு அந்த மாதிரி தட்டு வச்சு இட்லி வச்சு வைக்கிறது, ஆவியில் வேக வைக்கிறது, அந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை அந்த மாதிரி இதெல்லாம் கூட இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணிக்கலாம். பிடி கொழுக்கட்டைலாம் இதில் பிடிச்சி வச்சு அழகாக இப்படி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே லிட்டு போட்டு இதை உள்ளே வச்சு மூடி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக ஸ்டீமுக்கு அடுத்ததாக எக்கு மோடு இருக்குது. இதில் வந்து எக்கு வேக வைக்கிறதுனா கூட இதே ஸ்டீமர் மோட்லேயே வச்சு இந்த ஸ்டீம் பேஸ்கெட் உள்ளே வச்சு அந்த மாதிரி குக் பண்ணிக்கலாம். இதில் டைரெக்டாக கூட குக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கேக் மோடு.
கேக்கு வந்து இதில் வந்து அவனில் வைக்கிற மாதிரி நம்ம அடியில் எதுவும் போடாமலாம் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரீம் கேக்கு தான் இது பண்ண முடியும். அடியில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரம், கேக் பாத்திரத்தோட கேக்கோட மோல்டு இருக்கு இல்லையா, அந்த கேக் மோல்டில் வச்சு நம்ம கேக் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரீம் கேக் தான். அதாவது ஸ்ட்ரீம் கேக்னாக்கா ஆவியில் வேக வைக்கிற கேக்கு. அடியில் வந்து உப்போ மணலோ போட்டு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி இதில் வந்து நம்ம அந்த மாதிரி மோடு இதில் கிடையாது, இந்த ஆப்ஷன் கிடையாது. இதில் வந்து ஸ்ட்ரீம் கேக் ஒன்லி நம்ம அந்த மாதிரி யோகாட்னாக்கா பாலை நல்லா காய்ச்சிட்டு இதுலேயே வந்து உரக்குத்தி அது உரைய வைக்கிறது, தயிர் ஆக்கிக்கிறது, அந்த மாதிரியும் இப்போ செஞ்சுக்கலாம். இந்த யோகாட்டில் வந்து ஸ்வீட் யோகாட், அந்த ஸ்வீட்லாம் போட்டு யோகாட் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி இது கூட இதில் பண்ணிக்கலாம். பண்ணினாக்க இதுவும் வந்து 5 hours 6 hours ஆகும். வித்தின் 2 hours 3 hours கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நமக்கு குக் ஆகும். இதில் உள்ள எல்லா மோடையுமே பார்த்தாச்சு. இப்போ இந்த சென்டரில் உள்ள மோடெலாம் என்ன மாதிரி யூஸ்க்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது டெம்பரேச்சர் லெவலில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதோ, மைனஸ் பண்ணாக்கா குறையும், ப்ளஸ் பண்ணால் ஆட் ஆகும். அடுத்ததா ப்ரெஷர் லெவலில் வந்து நம்ம இதே ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதிகமாகும் குறையும், ரெண்டுமே ஆகும். அதே ப்ரெஸ் பண்ணாக்க திரும்ப வந்து அதிகம் ஸ்டார்ட்னு ஒன்று இருக்குது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஆஃபீஸ் கோயர்ஸ், வெளியில் போகிறவா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன டைமிங்ஸ் அப்படின்னாக்க, இப்போ வந்து நம்ம மார்னிங்கே வெளியில் போய்ட்றோம், ஈவினிங் தான், நைட்டு தான் ஒரு 6 மணிக்கு மேலே 7 மணிக்கு வரும்போது நம்மளை சூடாக நமக்கு ஏதாவது வேணும், நம்ம சப்ஜி பண்ணணும் இல்லை டிஃபன் வைக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் கார்த்தாலே இது உள்ளே வச்சு செட் பண்ணுறது எல்லாமே இது உள்ளே செட் பண்ணிவிட்டு அந்த டிலே டைம் கொடுத்துட்டு இந்த டைமிங்ஸ் வந்து செட் பண்ணிக்கணும். அந்த டிலே கொடுத்துட்டு அதே ப்ரெஸ் பண்ணாக்க அந்த டைம் வந்து இதில் செட் ஆகும். டைம் லெவல் அண்ட் டெம்பரேச்சர் லெவல் எல்லாமே செட் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டோம்னா சாயங்காலம் அதை வந்து நீங்கள் 6 மணிக்கு குக் ஆகணும் அப்படின்னாக்கா 6 மணிக்கு அந்த டைம், இப்போலேருந்து ஒரு அந்த டைம் டிஃப்ரென்ஸை வந்து கால்குலேட் பண்ணி 5 hours கழிச்சு பண்ணணும் அப்படிங்கிற நம்ம மோடு கொடுத்துட்டோம்னாக்க அது மாதிரி டெம்பரேச்சர் லெவல் எவ்வளோ மினிட்ஸில் இது குக் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம இது கொடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி கொடுத்தாக்க நீங்கள் ஈவினிங் வரும்போது நல்லா சூடாக சமைச்சு அது ரெடியாக வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆஃபீஸ் கோயர்ஸ், வெளியில் போகிறவங்களுக்கு ரொம்ப தான். இது வந்து கீப் வார்ம். இதில் வந்து 3 மோடு இருக்குது. குக்கிங் பொறுத்த வரைக்கும் 3 மோடு இருக்குது. அந்த 3 மோடில் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீஹீட். ஃபஸ்ட்டு இந்த ப்ரோக்ராமிங் பண்ணும்போது நம்ம எந்த பட்டன் அமுத்தினாலும் ப்ரீஹீட்னு வரும். அதுக்கு அடுத்தது ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரீஹீட்டுக்கு எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தது குக்கிங் டைம், நீங்கள் வந்து செட் பண்ண அந்த குக்கிங் டைம் தான் இதில் வரும். 15 நிமிஷம் கொடுத்துருந்தேன்ல, அந்த ப்ரீஹீட் டைமு இது வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்காது, அதை வந்து லெஸ் பண்ணிக்கும். அதை தவிர நீங்கள் என்ன டைம் குக்கிங் டைம் கொடுக்குறீங்களோ அந்த 15 மினிட்ஸ்னா அந்த 15 மினிட்ஸ் வந்து அந்த பிரியாணி செய்யறதுக்கு அதை எடுத்துக்கும். அந்த டைமிங்ஸ் குக்கிங் டைம்னு பேர், அதுக்கு பேர். அது முடிஞ்ச உடனே கீப் வார்ம் அப்படிங்கிற மோடுக்கு வரும். அந்த கீப் வார்மை வந்து நம்ம வந்து ஆஃப் கொடுத்துக்கறனாலும் கொடுத்துக்கலாம், ஆன் கொடுத்துக்கறனாலும் கொடுத்துக்கலாம். அது வந்து அதனால 3 மோடு அதில் காமிக்கும். இதை ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணினதுக்கப்புறம் அதில் 3 மோடுமே காமிக்கும். அது வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கிறனா கூட நம்ம பண்ணிக்கலாம். கீப் வார்முக்கு வந்துடுதுன்னா ரெடியாக எடுத்து அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் ஆஃப்டர் 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஃப்ளோட்டிங் வால்வ் வந்து கீழே இறங்கினதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இப்போ சாப்பிட்ட உடனே எனக்கு இது செஞ்ச உடனே எனக்கு சுட சுட சாப்பிடணும், உடனே வேணும் அப்படின்னாக்க ப்ரெஷரை வந்து வெண்டிங்கில் வச்சு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃப்ளோட்டிங் வால்வ் வந்து கீழே இறங்கிடுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு மேலே வந்து லிட்டை வந்து ஓப்பன் பண்ணணும். எப்போவுமே அதை மாதிரி தான் பண்ணணும். அடுத்ததாக கடைசியாக கேன்சல் அப்படிங்கிற பட்டன். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறோம், செஞ்சுட்டே இருக்கும்போது சார்ட்டே மாடல் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து வேறு மோடு எதாவது ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இது பண்ணுறதுக்கு பதிலாக வேறு எதாவது ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் கொடுத்துக்கலாம். கேன்சல் கொடுத்துறக்கா வெளில வந்துடும். அப்புறம் நமக்கு எது தேவையோ அது மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ ப்ரோக்ராமிங்லாம் எல்லாம் முடிஞ்சு சாப்பாடெல்லாம் பண்ணியாச்சு, கீப் வார்மில் இருக்குது அப்படின்னாக்க லாஸ்ட்டாக வெளியில் வரதுக்கு அதை கேன்சல் கொடுத்தாக்கா அதுவும் வெளில வந்துடும். அதுக்காக தான் அந்த கேன்சல் பட்டன். நமக்கு வந்து தப்பாக எதாவது ப்ரெஸ் பண்ணால் கூட நம்ம அதுலேருந்து வெளில வரதுக்கு கேன்சல் பட்டன் அமுத்தினாக்க கேன்சல் ஆகிடும். நான் தப்பாக அமுத்திட்டோமே, இது வந்து பீன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வேறு ஏதோ இது கொடுத்துட்டோமே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எது தப்பாக ப்ரெஸ் பண்ணாலும் நம்ம கேன்சல் கொடுத்தாக்கா அது வெளியில் வந்துடும் ஈஸியாக. அடுத்ததான் இதை வந்து கேர் அண்ட் க்ளீன் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து
இது உள்ளுக்குள்ளே வந்து தண்ணியோ வெட் கிளாத்தோ லையோ துடைக்கக்கூடாது. இது வந்து ட்ரை கிளாத்தால் மட்டும்தான் துடைக்கணும், இல்லை டிஷ்யூ பேப்பரால் துடைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்கட்டை வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கேஸ்கட்டை வந்து ஒன்ஸ் எப்போ சமையல் பண்ணும்போது எந்த இது டிஷ்ஷு பண்ணினாலும் இதை வந்து எடுத்துட்டு இதை வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி வினிகரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். திரும்ப இதில் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த லீவர் இருக்கு இல்லையா, இப்போ இந்த இதுக்கு பேர் வந்து ஆன்டி பிளாக் ஷீல்டு அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து நடுவில் வந்து ஓட்டை இந்த நடுவில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டையெல்லாம் இருக்குது பாரு பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம சமையல் பண்ணும்போது ஏதாவது போய் அடைச்சிருந்தாலோ மாட்டியிருந்தாலோ அதை வந்து இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு எடுக்க வரல. நெக்ஸ்ட் டைம் எடுக்க வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் கொடுக்கும்போது நான் கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இது வந்து அக்கேஷ்னலாக க்ளீன் பண்ணால் போகிறோம், அது வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு அடைப்பு ஏதாவது இருந்ததுன்னா பண்ணினா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து திரும்ப வந்து இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா பக்கமும் ப்ரெஸ் பண்ணிட்டாக்க செட் ஆகிடும் போய். இதை இன்னொரு தடவை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து லிட்டோட ஹேண்டில், இது வந்து பேஸினுடைய ஹேண்டில். இந்த பேஸினுடைய ஹேண்டிலுக்கு ரைட் ஹேண்ட் சைடு லிட்டனுடைய ஹேண்டில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இது வந்து இந்த சைடில் எல்லா குக்கர்லேயும் இருக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி வைக்கும்போது கீழே வந்து அது உள்ளுக்குள்ளே போய் நல்லா சீட் ஆகிட்டு நல்ல ஒரு லாக் மாதிரி விழும். அந்த மாதிரி விழுந்ததுக்கப்புறம் அதே இது இந்த சைடு வந்து இது ஃபுல்லாக வந்து இந்த எட்ஜில் இருக்கணும். இந்த சைடு அந்த மாதிரி எட்ஜில் இருக்கும்போது கரெக்டாக அது வந்து லாக் ஆகும். இப்போ வந்து நம்ம இதை வந்து இது பண்ணணும். இது மாதிரி லாக் ஆனதுக்கப்புறம் ஒரு சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணணும். இப்படி க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக இந்த இடத்துல இது வந்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா உள்ளுக்குள்ளே போயிடும். இந்த இடத்துல வரும்போது அது வெளியில் வரும் இந்த நாபு. அதுக்கப்புறம் இது வந்து உள்ளுக்குள்ளே போயிடுதுன்னா ஃபுல்லாக நல்லா லாக் ஆகிடுது. இந்த மாதிரி லாக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாட்டர் டெஸ்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வாட்டர் டெஸ்டிங் பண்ண வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளக்இன் பண்ணிக்கலாம். ப்ளக்இனில் இங்கேயும் ஒரு 3 ஹோல் இருக்கு இல்லையா, இந்த இதுலேயும் வந்து 3 இது இருக்கும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணி இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ப்ளக்இன் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இதை மாதிரி 3 பெரிய ஹோல் இருக்கிற மாதிரி இந்த இண்டக்ஷன்லாம் வைக்கிற மாதிரி அந்த இதுதான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மெஷரிங் கப்பால் 3 கப் அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப்பு ஃபுல் கப்பு ஆட் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து இது உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நாபு நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக மேலே பவர் ஆன் பண்ணிக்கலாம். பவர் ஆன் பண்ண உடனேவே இதில் ஆஃப் அப்படிங்கிற மோடு இருக்குது. ஆஃப் அப்படிங்கிற மோடு இருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணி தான் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்ட்ரீம் பட்டரை ஆன் பண்ண உடனே 10 மினிட்ஸ் அப்படின்னு வருது பாருங்க. இப்போ வந்து ஹை பொசிஷனில் தான் இருக்குது. அதனால் இப்படி இது ஆன் ஆகிடுது. இப்போ இது ஆனில் இருக்கும்போது ப்ரெஷரோட லெவல் வந்து ஹையில் தான் இருக்குது. டெம்பரேச்சர் லெவல் வந்து நார்மலில் இருக்குது. அதையும் ஹையில் வச்சுக்கலாம். நம்ம அதுக்கு அடுத்ததாக கீப் வார்ம் வந்து ஆனில் தான் இருக்குது. இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ரெஷர் பட்டனையே திரும்ப ப்ரெஸ் பண்ணாக்க லோவில் வருது, திரும்ப இது ஹையில் வருது. டெம்பரேச்சர் லெவல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டெம்பரேச்சர் லெவலில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாகவும் வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ தான் ஆன் ஆயிருக்கு. இதுக்கு மேலே இந்த வெண்ட் இதுவும் வந்து நம்ம சீலிங்கில் தான் வச்சுருக்கோம்.
இதில் வந்து கீழே வந்து ப்ரீ ஹீட்டிங்னு வருது பாருங்க. அடுத்தது குக்கிங் டைம்னு மாறும். அதுவே இப்போ வந்து குக்கிங் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்க. இப்போ இந்த நம்ம 10 மினிட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, இதை நீங்கள் வந்து 2 மினிட்ஸ் கூட கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து நல்லா ஹாட் வாட்டர் வேணும் அப்படிங்கிறனால நான் 10 மினிட்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து டைம் வந்து ஒரு செகண்டாக குறைஞ்சின்னு வரும். ஒரு நிமிஷமாக இது வந்து குறைஞ்சிட்டே வரும். இப்போ இதில் வந்து கீப் வார்ம் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீப் வார்ம் வந்து பட்டன் எரியணுன்னாலும் நம்ம போட்டும் வச்சுக்கலாம். இது வேண்டாம்னாக்கா இந்த லைட்டை திரும்ப அதே தொட்டோன்னா ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து முடிஞ்சிடுது ஆஃப் அப்படின்னு வந்து. இப்போ இது வந்து உடனே நான் திறக்கணும் அப்படிங்கிறனால இதை வந்து கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. கையில் க்ளவுஸ் போட்டுண்டு இதை வந்து வெண்டிங்கில் திருப்பி விடலாம். இப்போ வந்து கையில் ஆவி அடிக்கும் இல்லைனா இந்த மேலே வந்து இந்த ஃப்ளோட் வால் வந்து மேலே இருக்குது பாருங்க, இது வந்து கீழே வந்து ரிலீஸ் ஆகணும். இப்போ வந்து ஆவி எல்லாம் நல்லா வெளியில் போயின்னு இருக்கு. அது எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த ஃப்ளோட் வால் வந்து கீழே வந்து நல்லா ப்ரெஸ் ஆகிடும். உள்ளுக்குள்ளே இறங்கினதுக்கப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கீழே இறங்கி எடுத்து பாருங்க. இது இப்போ வந்து நல்ல தண்ணி சூடாக இருக்குது. தண்ணி எந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு பாருங்க. நம்ம வந்து 3 கப்பு தான் விட்டுருக்கோம். இது ஃபுல்லாக வந்து ஹாட் வாட்டர் வேணும்னா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடுது. லிட்டெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ இந்த மெல்தி ப்ரெஷர் குக்கர் வந்து எப்படிலாம் ஒர்க் ஆகும், அதில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தோம். மற்ற பிராண்ட்ஸை விட இந்த பிராண்டில் வந்து என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதனுடைய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதை வந்து வாங்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறவா PK750 அப்படிங்கிற கோட் நம்பர் அதில் போட்டு வாங்கினா உங்களுக்கும் ரிடக்ஷன் கிடைக்கும். 750 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவா அந்த லிங்க்குக்கு போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். வணக்கம்.